ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜெரு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோனா எலமெண்ட்ஸ் கம்பெனியில் இருக்கிற கிட்னி ஸ்டோன் மருந்து, அந்த மருந்து வந்து அன்பாக்சிங் வீடியோ பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எலமெண்ட்ஸ் கம்பெனியில் இருக்கிற அந்த கிட்னி ஸ்டோனுக்கான மருந்து பாருங்கள். இல்லை, எலமெண்ட்ஸ் கம்பெனியில் யூரிஃப்ளஷ் 3 லிக்விட் போட்டிருக்கு பாருங்கள். இந்த பாருங்க, தெரியுதா? இங்கே சில இது கொடுத்துருக்காங்க, இந்த பக்கமும் இங்கே பாருங்க. இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, ஊற்றி குடிக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, உள்ள தெரியுதான்னு பாருங்க. உங்களுக்கு சரியா தெரியலன்னு நினைக்கிறேன். மூடி வைக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கிற யாருக்காவது கிட்னி ஸ்டோன், இதில் கிட்னியில் ஸ்டோன் ஏதாவது வந்துருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மருந்தை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மருந்தை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் கொடுக்குறோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறோம். இந்த மருந்தை நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.